அனைவருக்கும் வணக்கம். நான் ரஞ்சன் அருண் பிரசாத், ஊடகவியலாளர். இன்றைக்கு முக்கியமான மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், அதாவது அரசாங்கமே ஒரு கேள்வி எழுப்பியிருக்கின்றது. இலங்கையில் இந்து மத தலைவர் யார்? இது ஒரு சரியான கேள்வி. ஏன்னா இந்துக்களுக்கு ஒரு தலைவர் ஒருத்தர் இல்லாதது மிகப்பெரிய பிரச்சனையாக காணப்படுது. குறிப்பாக சொல்ல போனா இந்துக்கள் நாளாந்த பல்வேறு பிரச்சனைகளை முகம் கொடுத்து வர்றாங்க. இது சம்பந்தமாக குரல் கொடுப்பதற்கு இன்றைக்கு வரைக்கும் ஒரு சரியான தலைமைத்துவம் வந்தது இலங்கையில இல்லைன்றதுக்கு இன்னைக்கு நடந்த இந்த அமைச்சரவை வாராந்த சந்திப்பு, அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் வாராந்த சந்திப்புல நலிந்த ஜெயதிஸ எழுப்பிய கேள்வி மிக மிக ஒரு பொருத்தமான கேள்வியா இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். காரணம் என்னன்னு கேட்டா, நேற்றைய தினம் நாடே ஒன்றாக தேசிய செயற்திட்ட சபை ஒன்றாக கூடி ஜனாதிபதி தலைமையில இந்த கூட்டம் நடைபெற்றிருந்தது. ஜனாதிபதி செயலகத்துல இந்த இதுல மரண தண்டனையை நிறைவேற்றுவது, போதைப் பொருளுடன் தொடர்புடையவர்களுக்கு குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டால் அவர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படுகின்ற விதம் அல்லது நிறைவேற்றப்படுவது குறித்து பல்வேறு கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டிருந்தது. அது தொடர்பில் மேலும் பல விடயங்கள் கலந்துரையாடப்பட்டிருந்தது. இவ்வாறான ஒரு சந்திப்புக்கு, தேசிய ரீதியில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சந்திப்புல இந்து மதத்தை பிரதித்துவப்படுத்தி 2 குருக்கள்மார் கலந்து கொண்டிருந்தார்கள். அது யார் என்று பார்த்தால், அது அரசாங்கத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய, அரசாங்கத்திற்கு சார்பாக செயற்பட்ட 2 குருக்கள்மார் என்று சில தரப்புகள் இருந்து தகவல்கள் தெரிவிக்குது. இவர்கள், அதாவது அந்த நபர்களுக்கு தேவையான 2 பேரை மாத்திரமே இந்த இடத்துக்கு அனுப்பியிருக்காங்க. ஆனா அதை தவிர மற்ற மதங்களை பற்றி நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், பௌத்த மதத்துக்கு அஸ்கிரிய மல்வத்துன்றன் பீடங்களை சேர்ந்த முக்கிய தேரர்கள் கலந்து கொண்டிருந்தாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவத்துக்கு கத்தோலிக்க சபையை பிரதித்துவப்படுத்தி என்னவங்க கலந்து கொண்டிருந்தாங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு உலமா சபையை, ஜமித் உலமா சபையை சேர்ந்தவங்க கலந்து கொண்டிருந்தாங்க. ஆனா இலங்கையில் இருக்கக்கூடிய இந்துக்களை பிரதித்துவப்படுத்தி சமூக ரீதியிலான, தேசிய ரீதியிலான பிரச்சனைகளை அடையாளம் கண்டு அது தொடர்பிலான கலந்துரையாடல்களை, அது தொடர்பிலான வாக்குவாதங்களை, அது தொடர்பிலான பிரச்சனைகளை முன்னிறுத்தக்கூடிய எவருமே கலந்து கொள்ளவில்லை. போன 2 குருக்கள்மாரும் அமர்ந்திருந்து கொடுத்த தேநீர் அருந்திட்டு வந்ததாகத்தான் தகவல்கள் தெரிவிக்குது. எந்த விதமான ஒரு பேச்சும் அங்க அவங்க மூலியமாக முக்கியத்துவம் வாய்ந்த பேச்சுகள் எதுவுமே முன்வைக்கப்படலன்றது தான் தெரிவிக்கப்படுது. இந்த நிலைமையில இலங்கை இந்துக்கள் எந்த விதமான பிரச்சனைகள் எதிர்நோக்கினாலும் அவங்க எப்பயுமே இந்த பிரச்சனைகள் எங்கேயும் முடிவாத, தீர்க்கப்படாத பிரச்சனைகளாக காணப்படுது. காரணம் தலைமைத்துவம் இல்லாது. இந்த தலைவர் யார் என்று அரசாங்கத்துக்கு தெரியவில்லை. அதுக்கு உதாரணம் இப்ப நான் இந்த வீடியோ நான் பப்ளிஷ் பண்றேன். இன்னைக்கு அமைச்சரை தீர்மானங்கள் அறிவிக்கும் வாராந்த ஊடகவியலாளர் சந்திப்புல ஊடகவியலாளர் சுரேன் இந்த கேள்வி எழுப்புறதோட அமைச்சருக்கு சொல்றாரு, எங்க ஏனைய மதங்கள் இருக்கக்கூடியவங்க நாங்க தெரியும், பட் இந்து மதத்தை எங்களுக்கு தெரியாது. இது இந்து விவகார திணைக்களத்துக்கு பொறுப்பான ஒரு விஷயம், நாங்க அவங்களுக்கு முன்னிலைக்கு இதை கொண்டு போறோம் இந்த பிரச்சனைன்னு சொல்லி அவரு இந்து திணைக்களத்துக்கு கை காட்டுறாரு. ஆனா இந்து திணைக்களம் இன்னைக்கு வரைக்கும் எதுவுமே செய்யல. அகில இலங்கை இந்து மாமன்றம் இருக்கு, கம்பன் கழகம் பல இருந்தாலும் எந்தவித செயற்பாடுகளும் மற்ற நிலையில் இந்துக்கள் அனாதைகளாக காணப்படுறாங்க. இன்னைக்கு முழுமையான வீடியோ பாருங்க. දවසේ රටම එකට ජාතික මේවුම් සභාව රැස් වුණා. ඒ රැස්වීමේදී ඔබතුමන්ලාගේ මූලික අරමුණ වෙලා ඇත්තේ ආගමික නායකයන් මේ ස්ථානයේ කැඳවීමේදී සියලු ජාතීන් සියලු දෙනාව කැඳවලා මේ පණිවිඩය රට තුල ගෙනියන්න ඕනේ කියලා. එතකොට ඇමතුමා අස්කිරි පාර්ශවයෙන්, ඒ වගේම කතෝලික සභාව, ජමියතුල් උලමා ඒ නියෝජිතයන් පවා ගෙන්නලා තිබ්බා. හින්දු ආගමික නායකයන් මේ ස්ථානයට ඊයේ කැඳවලා තිබුණා. දැන් අවුරුද්දක් පුරාම මේ සභාව රැස් වුණා. එළියෙන් ඉන්න හින්දු ආගමික නායකින් මේ වෙලාවේ බොහොම කනස්සල්ලෙන් ඉන්න හේතුව කිසිදු නියාමනයක් නැතුව සුදුසුකම් නැති ආගමික නායකයන් මේ ස්ථානයට කැඳවීම එක හේතුවක්. අනිත් එක ද්‍රවිඩ ජනතාවගේ ශ්‍රී ලංකා අගිල ඉලංගේ හින්දු මහාමණ්ඩලම්, ඒ වගේම කම්බම් කලගම්, හින්දු ගුරුකුල ඔන්ඩ්‍රියම් කියලා ඒ වගේ සංගම් තියෙනවා. ඒ කිසිම සංගමයකින් ජනාධිපති ලේකම් කාර්යාලය හෝ හින්දු කටයුතු දෙපාර්තමේන්තුවත් ඔවුන්ගෙන් ඇරයුමක් කරලවත් ලිපියකින්වත් දැනුවත් කිරීමක් කරලා නැහැ කාවද මෙතනට සහභාගී කරවන්න ඕනේ කියලා. අනිත් එක ජනාධිපති ලේකම් කාර්යාලයේ පූජාවකට හින්දු ගුරුකුල කෙනෙක් සහභාගී කරන එක වෙනම දෙයක්. ජාතික වශයෙන් වැදගත්කමක් තියෙන මේ වගේ සභාවක තීන්දුව తీරන ගන්න දැනක මොන වගේ හේතුවක්, මොන වගේ නිර්ණායකයක් මතද මේ ආගමික නායකයන් මේ ස්ථානයට කැඳවන්නේ කියන එක හින්දු පූජකතුමන්ලා ඇතුළු හින්දු සමාජයේ මේ නෝඩත් දැඩිව කතාබහට ලක් වෙනවා. අපිට තොරතුරු හොයා ගැනීමේදී ලැබුණු තොරතුරු අනුව ඔබතුමන්ලාගේ වත්මන් රජයේ ඉන්න නියෝජ්‍ය අමාත්‍යවරයෙක්ගේ හිතවත් ගුරුකුල් කෙනෙක් තමයි මේ ඊයේ දිනේ සහභාගී වෙච්ච ගුරුකුල්තුමා. ඒ අනුව තමයි එතුමාව දිගින් දිගට මේ ජාතික සභාවට ඔබතුමන්ලා සහභාගී කරවන්නේ. නමුත් නිශ්චිත වශයෙන්ම කිසිදු විදියකින් හින්දු කටයුතු දෙපාර්තමේන්තුවෙන් හෝ අනිකුත් සංගම් වලින් ඔබතුමන්ලා ලිඛිතව දැනුවත් කිරීමක් කිසිම දෙයක් ඉල්ලීමක්වත් කරලා නැහැ. මේ සභාවට මේ පිරිස යොමු කරන්න කියලා කවුරු හරි වැදගත් කෙනෙක් යවන්න කි. මේ සම්බන්ධයෙන් රජයේ ස්ථාවරය මොකද්ද? සමහර ආගම් වල බැලූ බැල්මටම එය බුද්ධ ශාසන අමාත්‍යාංශයක හෝ දෙපාර්තමේන්තුවක හෝ නිල වශයෙන් සඳහන් වුණාද නොවුණාද කියන එක නෙමෙයි. අපිට කවුද මේ සඳහා
ආරාධනා කළ යුතු කියන එක කරන්න පුළුවන්. ඔබටත් අවබෝධයක් තියෙනවා, කාටත් අවබෝධයක් පවතිනවා. මම දන්නේ නැහැ මේකද මොකක්ද උනේ කියන එක. හින්දකඩු දෙපාර්තමේන්තුවට මම හිතනවා මේ සම්බන්ධයෙන් වැඩි වගකීමක් පවතිනවා ඇති කියලා. ඒ දෙපාර්තමේන්තුවට මම ඔබේ ප්‍රශ්න යොමු කරන්නම්. මොකද සමහර මම කිව්වා වගේ ඔබට පේනවා ඇති අපිට අනිකුත් ආගම්වල මෙන්න මේ අපේ ආගමික නායකයන් පිළිබඳව අවබෝධයක් මුළු මාත් සමාජයටම පවතිනවා. හින්දුකඩු දෙපාර්තමේන්තුවට තමයි වගකීම් පැවරෙන්නේ මේ පූජකවරයෙක් සම්බන්ධ කර ගැනීම.